ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 4 நாளாக வீடியோ போடல. அதுக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம். சரி, அதை விடுங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃப்ரீயாக எலக்ட் பாஸில் இருக்கிறத 3 நாளைக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி, மேல் பண்டில் ஃபீமேல் பண்டில் எல்லாமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி, டெத் பாக்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்கேட் போர்டு யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்மளோட சேனல் புதுசு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எப்படி எடுக்கிறது, எதில் எடுக்கிறது, என்னெல்லாமே ஃபுல் டீட்டெயில்ஸாக இந்த வீடியோ சொல்லிங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் முதலே எடுத்திருப்போம். பைரட் எலக்ட்லேருந்து விளாண்டுருந்தவங்க இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். அந்த எலக்டில் வந்து நம்ம இதே மாதிரி தான் போய் ட்ரெஷர் எடுத்துகிட்டு இருப்போம். ஒரு நாள் ஒரு இடம் மாறும். அதே மாதிரி தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா ஹேங்கருக்கும் கட்டாஸ்வாக்கும் நடுவில் இருக்குது. இந்த இடத்துக்கு காட்டுறேன், நல்லா பார்த்துக்கிங்க. தான் இந்த இடம். இங்கேருந்து பிஷ்மா சிட்டி போகிறது பார்த்திங்கன்னா இந்த ரோட்டில் தான் இருக்குது. இந்த ரோட்டில் வந்து கட்டாஸ்வால் இருந்து அந்த பாலத்துக்கு சைடில் இங்கே தான் இருக்குது. நான் கூட இந்த இடத்துல தான் அந்த காமிச்சிது. டவுட்டில் தான் இறங்கினேன். இறங்கினோடனே இந்த இடத்துல பார்த்தீங்கனாலே தெரியும், காமிச்சிருச்சு. சரி, இந்த இடத்துல தான்டா இருக்கணுன்னே. இதில் பார்த்தீங்கன்னா ஏரோமா இருக்குது, இல்லை சில்வர் ஃபாக்ஸ் ஓடுது. என்னடா பெரிய சில்வர் ஃபாக்ஸ் முன்னாடி சின்ன சில்வர் ஃபாக்ஸ் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்துக்கு தான் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஓடி வந்துட்டேன் தெரியாமல். இங்கே வந்து பார்த்தோம்னா அந்த சில்வர் ஃபாக்ஸை ஃபாலோ பண்ண சொல்லிச்சு. அதுக்கப்புறம் சில்வர் ஃபாக்ஸை ஃபாலோ பண்ணி வந்ததில் இங்கே நின்றுருந்துச்சு. நானும் ஒரு சுற்றி விட்டேன். என்னடா ஒன்றுத்தையுமே காணும்னு பார்த்தா பின்னாடி ஒரு பில்டிங்கே மறைஞ்சிருக்குது. அட பாவிகளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். என்னடா இந்த பொட்டியில் தான் நமக்கு அது கிடைக்கும். இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தம்ப்நெயிலுக்கு வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பொட்டியை நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுக்கப்புறம் திடீர்னு பின்னாடி போயிட்டு இருக்கும்போது என்னமோ இந்த பொட்டி வந்துருச்சு. என்னமோ ஒன்று மாறின மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. என்னடா அப்படின்னு நானும் யோசிச்சிருந்தேன். நீங்கள் நோட் பண்ணிங்களா இல்லையான்னு தெரில, என் சில்வர் ஃபாக்ஸுக்கு ஸ்கின்னு மாறி இருக்கும் பாருங்கள். சில்வர் ஃபாக்ஸுக்கு இந்த இப்போ ஸ்கின்னு மாறிடுச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், இப்போ நான் கூட காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்கின்னு மாறிடுச்சு. அதோட ஸ்கின்னு இதுக்கு எக்யூப் ஆயிடுச்சு. பெரிய சில்வர் ஃபாக்ஸ் வந்து சின்ன சில்வர் ஃபாக்ஸுக்குள்ளே அட்டாச் ஆகி ஸ்கின்னு மாறி போச்சு. இங்கே நமக்கு ஸ்கின் அதே ஸ்கின் வந்துச்சு. என்ன பண்ணுறது, அந்த கேமுக்குள்ளே போனீங்கன்னா மட்டும் அந்த மாதிரி ஒரு மேட்ச்சுக்கு மட்டும் வரும் நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும், நான் எடுத்துட்டேன். அதுக்குள்ளே என்ன இருந்துச்சுன்னு காமிக்கிறேன், அதை பாருங்கள். அதுக்குள்ளே அந்த ட்ரெஷர் பாக்ஸ் கிளிக் பண்ணி விட்டு பார்த்தா ஃபீமேல் காஸ்டியூம். என்னடா பேட்ச் முடிஞ்சு போன பேட்ச் எல்லாம் கொடுக்குறீங்க? நானே செம்ம காண்டாயிட்டேன். என்னடா முடிஞ்சு போன பேட்செல்லாம் கொடுத்து நம்மளை ஏமாத்தானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டு. அது ஃபீமேல் ட்ரெஸ்ஸு பார்த்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுது. எனக்கு மட்டும் தான் வருதான்னு தெரில, என்னோடய ஃப்ரெண்டு ஸ்பைடிக்கு இதே தான் வந்திருக்குது. ஃபீமேல் ட்ரெஸ் தான் வந்திருக்குது. நீங்களும் உங்களுக்கு என்ன ட்ரெஸ் இருந்துச்சு நம்ம போய் பாட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த டெசர்ட் ஈகிள் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்ருப்பீங்க. அந்த டெசர்ட் ஈகிள் வந்து அதை வச்சு ஒரு இது இருக்குது, ஒரு சின்ன கேம் ப்ளே மாதிரி காமிச்சிருக்காங்க. அதை காமிக்கிறேன். அந்த டெசர்ட் ஈகிளை வச்சு ஒரு வீடியோ இருக்குது. ஃப்ரீ ஃபயரே அஃபிஷியலாக விட்ட வீடியோ. அந்த வீடியோ இப்போ பின்னாடி வருது. அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பைடிக்கும் அதே காஸ்டியூம் தான், இதே தான் கிடச்சிருக்கோம். அந்த வீடியோ பின்னாடி காமிக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். அதை பார்த்துருப்பீங்க. கப்பேலாக்கா வந்து காட்டு மேனி கிடைக்காமல் ஏதோ ஒரு மேக்ஸு அந்த கன்னை வச்சு ஒரு இதாட்ட பண்ணியிருப்பாங்க. இது கெரினா நமக்கு இல்லை, அஃபிஷியலாக போட்டது. இது இன்னும் எந்த யூடியூபருமே போட்டு காமிச்சிருக்க மாட்டாங்க. நான் உங்களுக்கோசரம் தேடி கண்டுபிடிச்சி போட்டனால இல்லை, கிடச்சிது, அதனால் எடுத்து போட்டேன். நம்ம அந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் போடுறதில்ல. நீங்கள் எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு கேட்பீங்களோ அந்த மாதிரி தான் வீடியோ போட முடியும். நீங்கள் அந்த வீடியோ எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு வர தொண்டை அடிக்கடி கட்டிக்குது. என்ன பிரச்சனையும் தெரில. கோலம் இல்லை, சும்மா நாச்சிக்குது, தொண்டை கட்டிக்குது. தண்ணி சரியில்லையா என்னன்னு தெரில. நமக்கு தொண்டை அடிக்கடி கட்டிக்குது. இல்லைன்னா காட்டு மேனி கத்த ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி ஏதோ உங்களுக்கு நல்ல நேரம் மாட்டிருக்குது, நம்ம நல்லா தொண்டை கட்டிக்கிச்சு. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக உங்களே வந்தறியும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஹேவ் அ நைஸ் டே. வேறு ஏதோ உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching. Have a nice day. Anyway, GG, Endrum GG. Have a nice day.